வணக்கம் மக்களே, வெல்கம் டு குமாரி சேனல். இன்றைக்கி நம்ம வந்துட்டு உக்கடம் பேர்ட்ஸ் மார்க்கெட் வந்து போயிருந்தோம். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான். ஸோ அங்கே என்னென்னலாம் இருந்துச்சு அண்ட் தென் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண கிடையாது அந்த இடத்த. பட் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம அந்த இடத்துல போய் பார்த்துருக்கோம். ஸோ அதை வந்து ஒரு குட்டி அப்டேட்டாக நான் தரேன். கூடவே நம்ம பேர்ட்ஸ் வாங்கினோம். ஸோ நேராக வண்டி எடுத்தோம், நேராக வந்துட்டு உக்கடம் போனோம். ஸோ போகிற வழியில் குளம்லாம் வந்துட்டு பயங்கரமாக தண்ணி இருந்துச்சு. அண்ட் தென் கிளைமேட்டும் வந்துட்டு பயங்கரமாக மஜாவாக மழை வர மாதிரியே இருந்துச்சு. பட் எப்படியோ நம்ம வந்து பேர்ட்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் வந்துட்டு மழை வரல. ஸோ ஆக்சுவலி நம்ம அங்கே போகிறதுக்குள்ளே வந்துட்டு இந்த குளத்தை வந்துட்டு நம்ம பாட்டே போனோம். ஸோ தண்ணி வந்துட்டு நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகவே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சு, பயங்கரமாகவே வந்துட்டு இருந்துச்சு. ஸோ 4 நாளைக்கு கண்டிப்பாக மழை இருக்கும். ஸோ எல்லாருமே பேர்ட்ஸை வந்து பத்திரமா பார்த்துக்கோங்க. ரொம்ப மழை பெய்கிற சாரல் அடிக்கிற இடத்துல சைட்லலாம் வச்சுருந்திங்கன்னா கொஞ்சம் அதெல்லாம் கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் தென் வந்து கொஞ்சம் ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கோங்க. பிகாஸ் வந்துட்டு குளிர் அதிகமாச்சுன்னா வந்துட்டு பேர்ட்ஸுக்கு ஷிவரிங் வந்துடும். ஸோ அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பேர்ட்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஸோ ஆக்சுவலி இது வந்து பேர்ட்ஸ் மார்க்கெட்டுன்னு இருக்காது, ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு தான் இருக்கும். பட் முன்னாடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏகப்பட்ட பேர்ட்ஸ் கடைகள் வந்துட்டு இருக்கும், ஷாப்ஸ் வந்துட்டு இருக்கும், கேஜஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. நீங்கள் ப்ரைவேட்டாக ஒரு கடையில் போய் வாங்குறத விட இங்கே வந்துட்டு ஒரு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ ரொம்ப பெரிய அமௌண்ட்டில் டிஃபர் ஆகாது, பட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பஜ்ஜீஸு, ஸ்பேங்கிள்ஸு, காக்டெயிலு, ஆஃப்ரிக்கனு, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட என்ன இது இருக்கும், ஹாம்ஸ்டர்ஸு அண்ட் தென் டக்கு, ஸோ அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்னு நீங்கள் வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம போயிட்டு இப்போ ஸ்பேங்கிள் தான் வாங்க போனோம். பிகாஸ் நம்ம அதை தான் மெயின்டைன் அது ஒன்று தான் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதே நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பட் வாங்கும்போது எப்போதுமே வந்துட்டு ஒரு டைமுக்கு 10 டைம் வந்து தெளிவாக பார்த்து வாங்குங்க பேர்டை, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்திங்கன்னா ஹாம்ஸ்டர்ஸ்லாம் அங்கே வந்து நிறையான வச்சுருந்தாங்க. ஸோ ஹாம்ஸ்டர் வாங்க நம்மளுக்கு ஆசை. பட் இப்போ அதெல்லாம் வாங்கி நம்மளால் பார்க்க முடியாது. அப்படிங்கிறனால அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வெறும் பேர்ட்ஸை மட்டும் பார்க்கலாம். ஸோ ஏகப்பட்ட குஞ்சு பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு, அதாவது குட்டி பேர்ட்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ குட்டி பேர்ட்ஸ்லாம் வேணாம். இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா பேர்டும் ஒட்டுக்காக தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ பிஞ்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸில் நிறைய வெரைட்டிலாம் ஒட்டுக்காக போட்டு வச்சுருந்தாங்க. எல்லாம் குட்டி குட்டி பறவைகள். பட் அதுலேருந்து நம்ம எதுவுமே செலக்ட் பண்ணல. ஸோ நம்ம வந்துட்டு தனியாக செமி அடல்ட்ஸில் போய் எடுத்தோம். ஸோ செமி அடல்ட்ஸில் போய் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம காக்டெயிலை பார்த்தோம். அப்படியே லட்டாக உட்காந்துருந்துச்சு பயங்கரமாக. காக்டெயிலெல்லாம் பார்க்கவே வந்துட்டு அதை வாங்கி வளர்த்தலாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பட் என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட வந்துட்டு அந்த அளவுக்கு இப்போதைக்கு ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால அதையே ட்ராப் அவுட் பண்ணிட்டு நம்ம வந்த வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு கடைசியாக 2 பறவை வாங்கினோம். ஸோ ஒரு பறவை வந்துட்டு ஒயிட் ப்ளூவில் வாங்கினோம். ஸோ அந்த பறவை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பிகாஸ் அதோட வால் அண்ட் தென் அதோட கலர் வந்து ரொம்பவும் அட்ராக்டிவாக இருந்துச்சு. இன்னொன்று வந்து பியூர் ஒயிட்டில் எடுத்தோம். பட் அது வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு. டல்லாக இருந்துச்சுன்னா என்ன சொல்கிறது, அந்த கலர் ஏற்கனவே எங்ககிட்ட இருக்கிறனால நாங்கள் எடுக்கல. பட் ப்ளூ அண்ட் தென் இதை மட்டும் எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் போய் வேறு ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் தேடிட்டே இருந்தோம். ஸோ தேடும்போது தான் இன்னும் 2 பறவையை கிடச்சிச்சு. ஸோ அந்த 2 பறவையை பார்த்துட்டே இருந்தோம். ஸோ பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா காக்கா குஞ்சு மாதிரி இருந்துச்சு. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்டு பயங்கரமாக இருந்துச்சு, பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. பட் அதெல்லாம் நம்ம வாங்கலை. ஸோ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பேங்கிள் வந்து அழகாக எடுத்தோம். ஸோ ஒரே மாதிரி நீட்டாக ரெண்டுமே வந்துட்டு 3மே வந்துட்டு செமி அடல்ட் கண்டிஷன் தான். ஸோ ரொம்பவும் மோசமெல்லாம் இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை எடுத்து போய் நம்ம வந்து கரெக்டாக ஒரு 1 மந்த்துக்கு வந்து மெயின்டைன் பண்ணோம்னா பேர்டு வந்து நல்லா, எப்படி சொல்கிறது, நல்லா ஹெல்த்தாக மாறிடும். ஸோ நீங்கள் யார் பேர்டை வாங்கினீங்கனாலும் உடனே வந்துட்டு ப்ரீடிங்க்கு வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து ஒரு 2 மந்த்ஸ் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. உடனே நாங்கள் வீட்டுக்கும் வந்துவிட்டோம். ஸோ மழை வராதுக்கு முன்னாடி வந்துவிட்டோம். ஸோ அதோட கேஜ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ எல்லாமே சுத்தமாக இருக்கா அப்படின்னு நீட்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு என்ன பண்ணோன்னா 3 எடுத்து கேஜ்குள்ளே விட்டோம். ஸோ ஏற்கனவே எங்ககிட்ட ஒரே ஒரு பேர்ட் தனியாக இருந்துச்சு. ஸோ அந்த பேர்டு எடுத்து விட்டு இந்த 3 பேர்டு எடுத்து விட்டோம். ஸோ நல்ல வேலை வந்துட்டு எந்த பேர்டும் பறக்கலை, எல்லாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக விட்டாச்சு. ஸோ அதே மாதிரி நீட்டாக இருந்துச்சு. எல்லா பறவையும் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இல்லை. ஸோ கொஞ்சம் தேடி தேடி வாங்கினால இருந்துச்சு. ஸோ என்றைக்குமே பேர்டு வாங்க போனீங்கன்னா மறக்காமல் யாராவது தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வாங்க போங்க. பிகாஸ் அப்படி தெரிஞ்சவங்களை கூப்பிடாமல் போனீங்கன்னா, அதாவது தெரிஞ்சவங்கன்னா பேர்டை பற்றி தெரிஞ்சவங்க இல்லாமல் போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, உங்களுக்கே தெரியாமல் அழகாக இருக்கும். பட் பேர்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்தோடனே வந்து மோசமாகிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு மாதிரி பேட் கண்டிஷனில் இருக்கும். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஒரு பேர்ட்ஸை வளர்த்திட்டு இருக்கவங்ககிட்ட கூப்பிட்டு போய் மறக்காமல் வாங்க. ஸோ அப்படி வாங்கினீங்கன்னா பேர்ட் நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இதுதான் நம்ம உக்கடம் மார்க்கெட்டை போயிட்டு வந்த ஒரு சின்ன ட்ரிப்பு. ஸோ மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது உக்கடம் மார்க்கெட்டில் வேறு ஏதாவது இது எப்படி ப்ரோ இருக்குது, அது எப்படி ப்ரோ இருக்குது, அது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம ஒரு நாள் போய் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை பை. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுங்கள்.